Hey guys, welcome to my YouTube channel SVP Birds Farm. நான் Sathish சேலம்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பேர்ட்ஸ்க்கான ப்ரீடிங் பாக்ஸ் எப்படி ப்ராப்பரா க்ளீன் பண்ணுங்கிறத தான் பார்க்க போறோம். நிறைய பேர் பார்த்தேன் தண்ணி எல்லாம் ஊத்தி கழுவி க்ளீன் பண்றீங்க. அப்படி பண்ணா wood சீக்கிரம் வேஸ்டா போயிடும், உங்களுக்கு பாக்ஸ் சீக்கிரமா டேமேஜ் ஆயிடும். நம்ம பண்ற மெத்தட் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரீடிங் போடுறதுக்கு முன்னாடி நெஸ்டிங் போடுறதுக்கு முன்னாடி என்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கறதையும் நம்ம வீடியோல காட்டியிருக்கோம். ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. ப்ரீடிங் பாக்ஸ் கிளியர் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, அது உள்ளே இருக்க பேர்ட்ஸ் போப் நெஸ்டிங் எல்லாத்தையும் வந்து ஒரு பட்டி தகடு இல்லைனா ஒரு ஸ்டீல் பிளேடு எடுத்து ஃபுல்லாக எடுத்துருங்க. அது பார்த்து மெயினாக வந்து கார்னர்ஸில் நிறையா உங்களுக்கு ரொம்ப தங்கி இருக்கும். அது உள்ளே தான் வந்து மைட்ஸ், அதாவது பேன் நிறையா இருக்கும் சின்ன சின்னதாக. அது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு அந்த கூட்டெல்லாம் கழிச்சிட்டு க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸாக நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தேன் ப்ரீடிங் பாக்ஸ் க்ளீன் பண்ணுறது வாட்டரில் ஊற வச்சுலாம் பண்ணுறீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உட்டு ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆயிரும், ஃபங்கஸ் ஆரம்பிச்சிரும். ஏன்னா டக்குன்னு உங்களுக்கு ஏன்னா நம்ம வாங்குறது வந்து ப்ளைவுட்டு உள்ள ஈரப்பதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து நான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணுறது. ஒரு நியூஸ் பேப்பரை, பழைய ஓல்டு நியூஸ் பேப்பர் எடுத்து அதில் வந்து ஃபயர் வச்சு உள்ளே ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி கார்னர்ஸில் காட்டினீங்கன்னா உள்ளே வந்து பூச்சியெல்லாம் அந்த ஜாயிண்ட்டில் தங்கியிருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனால பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா கையில் படாமல் பார்த்து பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, அது மாதிரி பேப்பரில் நெருப்பு வச்சு ஈச் அண்ட் எவ்ரி கார்னர்ஸில் ஃபஸ்ட்டு இது மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறமேல ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சுருங்க. அதே மாதிரி வர ஹோல்ஸை மூடிங்கன்னா உள்ளே வந்து நல்லா ஹாட்டாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஜாயின்ட்ஸில் இருந்து நிறைய பேன்லாம் வெளியே வர்றது நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் பர்ஃபெக்டாக க்ளீனாக இருக்கும். இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு துணியை எடுத்து நல்லா தொடச்சி விட்ருங்கன்னா உள்ளே அந்த சாம்பல் டஸ்ட் எதுவுமே இருக்காது. அப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நெஸ்டிங் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிக்ஸ் பவுடர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெட்டினரி மெடிக்கல்ஸில் கிடைக்கும், அங்கேருந்து வாங்கிக்கோங்க. ப்ரீடிங் பாக்ஸ் வந்து நீங்கள் அந்த ஃபயர் வச்சு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேலே இந்த நோட்டிக்ஸ் பவுடரை பாக்ஸில் எல்லா ஈச் அண்ட் எவ்ரி கார்னர்ஸ்லேயும் போடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் ப்ரீடிங் போடும்போது பூச்சி வந்து அதிகமாக வராது, அதாவது இந்த பேன் தொல்லை அதிகம் வராமல் இருக்கும். அதனால் வந்து நோட்டிக்ஸ் பவுடரை ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே போட்டுக்கோங்க. இதனால் வந்து இது வெட்டினரி ப்ராடக்ட் தான், அதனால் வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ்க்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்து ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறமேல ஒரு 5 நிமிஷம் டு ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த ஹார்ட் எல்லாம் போயிடும். அதே மாதிரி வெளியே இருக்க கார்னர்ஸ் எல்லா கார்னர்ஸ்லையும் இதை அப்ளை பண்ணி விட்ருங்க. இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உள்ளே சப்போஸ் ஏதாவது பேன் ஏதாவது இருந்தாலுமே உங்களுக்கு வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டதில் ஒரு பேன் வந்து வெளியே வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உள்ள உட்டில் ஒளிஞ்சிருந்தாலும் அந்த ஹார்ட்னஸ்க்கு வெளியே வந்துடும். அதுக்கப்புறமேல் நெஸ்டிங் ப்ரொவைட் பண்ணிக்குவாங்க. இதுதான் ப்ராப்பரான வே. வீடியோ பார்த்தீங்களா? இந்த மெத்தட் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரம் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. ஹாப்பி பேர்ட்ஸ் கீப்பிங், ஹாப்பி ப்ரீடிங். தேங்க்யூ.